ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த மசாலா ப்ராடக்ட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிருக்கு. எந்த கலர்ஸும் ஃப்ளேவர்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ பெஸ்டிசைடோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டுக்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து தனி மிளகாய் தூள், அப்புறம் ரசம் பவுடர், இட்லி பருப்பு பொடி, இது திருநெல்வேலி ஸ்பெஷல் எள்ளு பொடி, வெள்ளை எள்ளும் சேர்த்து பண்ணியிருக்கேன். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, நம்மக்கிட்ட செக் எண்ணெய் மட்டும் இல்லைங்க, நிறையா உங்கள் ஹெல்த்துக்கு தேவையான நிறைய ப்ராடக்ட் வந்து நாங்கள் ஹோம்மேடு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் கோவில்பட்டியில் இருந்தீங்க அப்படின்னா மந்தித்தோப்பு ரோடு ஆர்னால்டு ஜிம் எய்த்தாப்பில் இருக்கிற சண்முக ஆயில் ஸ்டோர், அது எங்களோட ரீட்டைல் ஷாப். நீங்கள் அங்கேயும் நேரில் வந்தும் வாங்கிக்கலாம். தேங்க்யூ.